ஹாய் நண்பர்கள், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, அதாவது கேஎஸ்ஆர் பெங்களூர் சிட்டிலேருந்து தருமபுரி போகிறதுக்காக ட்ரெயினில் ட்ரை பண்ணுறோம். வெறும் 35 ரூபாயில் நம்ம போகலாம். பேசஞ்சர் இது வந்து எந்த டைமில் அப்படின்னா, சாயங்காலம் 6 மணி 10 நிமிஷத்துக்கு ட்ரெயின் எடுக்கிறாங்க. நைட் வந்து 9:30 மணிக்கு தருமபுரியில் கொண்டு விட்டுறாங்க. வெறும் 35 ரூபா மட்டும்தான். கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. நல்லா இருக்குது ட்ராவல் பண்ணுறதுக்கு. பஸ்ஸில் போகிறத விட இந்த மாதிரி காசும் மீதியாகவும் டைமும் மீதியாகவும் உடம்புக்கும் நல்லது அப்படின்னா ட்ரெயினை ஃபாலோ பண்ணிக்காங்க. இந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெறும் 35 ரூபாயில் தருமபுரி வரைக்கும் பேசஞ்சரில் உட்காந்துக்கிட்டே போகலாங்க.